வணக்கம். நான் உங்கள் சபரி டூரிசம். நான் பார்க்குறது காளான் பாருங்கள். மழைக்கு காளான் முளைச்சிருப்பாங்க. நேற்று பேஞ்ச மழையில் இன்றைக்கி முளைச்ச காளான். இவ்வளோ ரீச்சாக பாருங்கள் காளான் எப்படி இருக்கு பாருங்கள். காளான் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள். வெள்ளையும் மஞ்சள் சந்தமாக இருக்குது பாருங்கள். ரீச்சாக இருப்பாங்க. பசுமாடு பாருங்கள். பசுமாட்டு கீரை வாழைப்பழத்தில் ஊட்டி விட்டோம். நாட்டு பசுமாடு குறைஞ்சபட்சம் 3 லிட்டர் பால் கறக்கும் பாருங்கள். எப்படி இருக்கு பாருங்கள். நாட்டு பசுமாடு வயல்வெளியில் எப்படி இருக்கு பாருங்கள். வேகவதி ஆறு பக்கத்தில் சாலபோகம் ரீச்சாக இருக்கு பாருங்கள். வாழ்க விவசாய வளர விவசாய பெருங்குடி மக்கள்.